கேவை எனக்கு 2 ரீசன்ஸ்க்காக பிடிக்கும். ஒன்று, எல்லா கேர்ள்ஸையும் நமக்காக விட்டு கொடுப்பாங்க. 2வது, ஒரு ஆம்பளையை எப்பவும் கூடயே வச்சுப்பாங்க. மாண்டி கேயா? எனக்கு தெரியும். அதனால தான் குழந்தைங்களோட எல்லா பார்ட்டிஸ்க்கும் என்னோட ஹில்ஸ் போட்டு ஓடினான் அவன். செப்பல் சாந்தினி சோப்ரா. சாந்தினி சோக்க சேர்ந்தவ. சாந்தினி சூட் போட்டுக்கிட்டு எங்கேயோ தேடிட்டு இருக்கா. தன்னோட ஹேண்ட்ஸமான சார்மிங்கான பிரின்ஸ்க்காக. ஒரு கேபிட்டலிஸ்டா அவ ஃபோக்கஸை நான் அட்மையர் பண்றேன். என்ன பவுலி மாமி இப்ப அழகா கலர்ஃபுல்லா புடவை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னா இப்ப என்னன்னு கூப்பிடுறத? ஹோலி மாமி. பவுலி மாமி ஒருவேளை பல ஆண்களோட ஏட கொடுமை ஏதாவது பண்ண அப்ப என்ன சொல்லணும்? பாலிகாமி. பாட்டி எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்களேன், எப்பவும் போல. இன்னைக்கு மறுபடியும் காயத்ரி ஒரு அமேசிங்கான ஸ்பீச் கொடுக்க போறாங்க. எதுவும் சொல்லல. இதுக்காக இவங்களை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். அக்கு, அப்பாவோட ஒரு ஐப்ரோ ரொம்ப வித்தியாசமா தெரியுதுல்ல? ஆமா, லெஃப்ட் சைடுல இருக்கிறது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஷிஃப்ட் ஆன மாதிரி தான் இருக்கு. யா. ஆமா, காஜல் பென்சில் இருக்கா? கண்ணா, இப்பயாவது ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கோ. கண்ணா, இப்போவாவது ஃபேஸ்புக் ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கோ. கெட்ட கனவு கண்டியா? நோ, எங்க நீ என்ன தனியா விட்டுட்டு போயிட்டோன்னு நான் பயந்து போயிட்டேன். உனக்கு என் பேராவது தெரியுமா? தேவதைகளுக்கு பேரெல்லாம் கிடையாதுமா. குட் நைட். சரி, போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா போய், ஏன்னா என் அக்காவும் என் அக்கா பொண்ணு இருக்காங்க. Good night. எனக்கு 17 வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. ஐம் ஆல்மோஸ்ட் 40 போலாம். பாரு, இப்ப நான் ஸ்கிரீன் கூட பேச ஆரம்பிச்சிட்டேன். Before your first date, remember this is Paula. Take off your clothes. Come on. ஹே போலா, நான் குளிக்கும் போது கூட என்ன பார்க்க மாட்டேன் தெரியுமா? ஓகே, கம் ஆன், யூ கேன் டூ திஸ். Before your
first sexual counter? Tell yourself, hey sexy. Repeat this mantra through the day. Hey, இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது போலா. ஓகே, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன். மறுபடியும் நான் காலேஜுக்கு லேட்டாக போக விரும்பலை. உங்கள் அம்மாவுக்கு ஹாய் சொல்லட்டுமா? ஏன்னா 4 மாதமாக நான் அதை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். எதுவும் ஆக்வர்ட் ஆகிடக்கூடாதுன்னு தான். இது என்னோட பாத் டைம் ஸ்லாட் டூட். நீ என்ன வேணா பண்ணிக்கோ. இன்னைக்கு மறுபடியும் என்னோட ஷவர்ல தண்ணி சுத்தமா வரல. நான் எப்படி ரெடியானலாம் கேட்றாத. இன்னைக்கு ஆபீஸ்ல ரொம்ப பெரிய மீட்டிங் இருக்கு. அப்போ குளிக்கிற ஸ்லாட்டிங் சிஸ்டமும் ஒர்க் ஆகலையா என்ன? நோ. குளிக்கிற ஸ்லாட்ஸா? இது மாக் டெஸ்ட் ஸ்டாப் பண்ணுறதுக்கான மேஜிக் ட்ரிப் ப்ரோ. ரியலி? எப்படி? ஓ ஹீ சோ கியூட். இங்க நிறைய வியர்டான விஷயங்கள் நடக்கும், ஆனா மேஜிக் அதுல ஒண்ணு கிடையாது. தண்ணி கம்மியா இருக்கு, அதான் இது சிஸ்டம். யாருமே இன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து தண்ணி பிடிச்சு வைக்கணும்னு யோசிக்கவே இல்லை. I stored for my cooking. நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலையா? செல்வி ரொம்ப நிதானமா பொறுமையா முடியாதுன்னு சொல்லிட்டா. ஓகே, என் குளியல் முடிஞ்சது. பாய் காய்ஸ். ஹே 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 கே கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு. பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டேன். பாய் காய்ஸ். என்னால பொறுப்பே இல்லாத ஒரு கோஃபவுண்டரா குளிக்காமலாம் போக முடியாது. சோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாழ்க. வசதியா போச்சுல்ல. ஓகே, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். பாய். சீக்கிரமா வீட்டுக்கு வா. கரெக்டா சாப்பாடு சாப்பிடணும். என்னோட ஃபார்வர்ட்ஸ் பார்த்து எல்லோயில் அனுப்பு. தெரியும்ல, நீயும் கேவும் என் வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு. ஆனா உனக்கு வேற வழி இல்லையே. பாய் பாய். நம்ம 3 பேருக்கும் சேர்த்து ஒரே கேக்கா? ஏதோ ஒன்று இருக்குன்னு சந்தோஷப்படு. நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன் பைனாப்பிள் கேக். எனக்கு பைனாப்பிள்னா அலர்ஜி. ரொம்ப நல்லா இருக்கு. சீரியஸ்லி, சின்ன வயசுல நான் எப்போ பைனாப்பிள் சாப்பிட்டாலும் எனக்கு உடம்புல ரேஷஸ் வந்த மாதிரி ஆயிடும். ஹலோ, நல்லா பண்ணிருக்கா. கட் பண்ணி பாரு. ஹலோ சார். சொன்ன உடனே வந்துட்டான் பாரு. சாத்விக் அப்படிங்கிற பேருக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? நைஸ் காய். ஏன்னா நான் நல்லவன். ப்ளீஸ் ப்ளீஸ் யா ப்ளீஸ். என் மாமியார் வீட்ல நான் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் ஆகணும்னு சொல்லுவாங்க. இந்த கேவலமான ஜோக்குக்கு அதுங்க 2 பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாளுங்க. அப்ரைசல் சீசன் வந்தாச்சு. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இந்த சிச்சுவேஷன் இப்படி தான் இருக்கும் பாரு. நான் ஒன்னு சொல்லவா? காப்ஸோட ஃபேவரட் டெசர்ட் என்னன்னு தெரியுமா? மட்டமான எனிவன்? கேவலமா ஏதாவது பதில் சொல்லுவாங்க. சார் நீங்களே சொல்லிடுங்க சார். சரி, சோ காப்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான டெசர்ட் காப் கேக்ஸ். கேக்ஸ். இந்த ஆள் சொன்னதுலயே இதுதான் ரொம்ப கேவலமான ஜோக். லெட்ஸ் கட் தி பைனாப்பிள் கேக் மேட் பை அவர் ஓன் சாங்கி. நம்ம கம்பெனி சார்பா இந்த தடவை நியூ எம்ப்ளாயிஸ்க்கு தான் முதல் கேக் கிடைக்க போகுது. வசு, let's cut the pineapple cake. Happy birthday. Happy birthday dear family. Happy birthday to you. Happy birthday, happy birthday. வசு, நீ என்னோட கேக் சாப்பிட்டல? ரொம்ப நல்லா இருக்கு. Thank you so much. Thank you. என்னோட லெக் ஆம்புடேஷனுக்கு அப்புறமா பேக்கிங் தான் என்னோட வாழ்க்கைன்னு ஆயி போச்சு. বাবার সাথে তোর কেমন সম্পর্ক রে? ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவரை. எப்போவுமே யாரையுமே சீட் பண்ணக்கூடாது. நான் அவரை ஜட்ஜ் பண்ண மாட்டேன், ஏன்னா அவர் என்ன ஜட்ஜ் பண்ணதில்லை. ஸோ லெட்ஸ் பி ஃபேரா. பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வியர்டாக இருக்காங்க. ஐ மீன் எங்கள் அப்பாவே எடுத்துக்கோங்க.
அவர் எங்கள் அம்மாவுக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, எனக்கும் தெரியும். பட் ஸ்டில் ஹானஸ்ட்லி அப்பா அம்மா பார்க்கும்போது நமக்கும் இனிமேல் லைஃப்ல எந்த பிடிமானமும் இருக்காதுன்னு தான் தோணுது. அவங்க உலகத்துல அவங்க அப்படியே மூழ்கிடுறாங்க. குழந்தைங்க இருக்காங்கங்கிறதே அவங்க அப்படியே மறந்துடுறாங்க. ஓகே காய்ஸ், ஞாபகம் இருக்கட்டும், உங்க டைனமிக் ஸ்ட்ரெச்சஸ்க்கு அப்புறம் இதுதான் ரொம்ப முக்கியம். வாவ், ஹீஸ் சோ யம்மி. செம்மையா இருக்காங்க. ஹோ ஹாய் ஆக்ஸ், இன்னைக்கு மாமூஸ் டே போல இருக்கு. ஓ, உன்னை பார்த்தா பாவமா இருக்க. உன்னோட மாமு என்ன மாதிரி கூல் கிடையாதுல்ல? யா, யூ சோ கூல் இன் எ லேம் வே. Whatever. Love you too, girls. Bye. Bye. மாமு, நான் ஓட்டுறேன். All right. கொல்லாம இருந்தா சரி. அப்புறம் அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம். திருவாரூர் தேர் மாதிரி நடந்து போறத பாரு. ஹலோ, நானும் ஒரு காலத்துல குண்டு. ஞாபகம் இருக்குல்ல என்னோட குண்டு ஃபேஸ்? தெரியும் தெரியும், நான் பெட்டர் பர்சனா இருக்கணும்னு புலம்புவே. ஹே யா ப்ரோ. ஹே ப்ரோ, நான் கெச்சப் மந்த்லி ஸ்டார்ட்ஸ் மெயில் பண்ணியிருந்தேன். நீங்க 4 மணிக்கு இன்புட்ஸோட கால் பண்றதா சொல்லியிருந்தீங்க. யோயோ, ஆஹா. பங்கஜ் தான் கேட்டாரு. இப்பவே சென்ட் பண்றேன். நான் கொஞ்சம் தூங்கிட்டேன், எனக்கு ஃபீவரா இருக்கு. ஓ, யூ டேக் கேர் மச்சான். யா, யூ டூ ப்ரோ. It's too much la. No da, too hot. Please yeah, simply relax. ஹேமந்த் கூட ஹார்மோன்ஸ் மேட்ச் ஆன அடுத்த நிமிஷம் நேரா பெட்டுக்கு போயிட்டேனா. ஹே, 20 வருஷத்துல இதுதான் என்னோட முதல் டேட் தெரியுமா? டேட் உனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் டைரக்டா உனக்கு செக்ஸ் தான். செக்ஸா? நோ நோ நோ, இன்னைக்கு வெறும் டேட் மட்டும்தான். அது ஒழுங்கா நடந்தாலே போதும். That's more than enough. Then me and my boyfriend had sex for the first time. We tried 3 positions da. Doggy style saved us da. Some lubrication and patience. Bye fatty. என் கனவில் வந்தவள் நீயே, என் இதயம் உனக்கு தானே, என் வாழ்வின் விடியல் தானே, உன்னால் தானே நான். லெட்ஸ் மேக் லவ். ஆனா உங்க அம்மா வீட்டில் தானே இருக்காங்க. அதுக்கு எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஐ மீன், நேற்று ராத்திரி அவரோட பெட்ரூம் விண்டோலேருந்து உங்கள் மாமா பார்த்துக்கிட்டே இருந்தார். க்ரீப்பி. ஏதாவது யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு. அவர் நின்னுட்டே ஜோன் அவுட் ஆயிடுவாரு. கொஞ்சம் வியர்டா இல்லை? ஐ மீன், நீ, உங்கள் அம்மா, உங்கள் மாமா எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கிறது. அம்மாவும் மாமும் பெஸ்டீஸ். மாமு லைஃப்ல கொஞ்சம் லோவா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. Looks good. கே எங்க? அவ ரூம்ல இருக்கா, ஆரியன் கூட. அந்த பையன் என்ன நாள் பூரா இங்கே தான் கிடப்பானா? இவனை விட நல்ல பையன் கிடைக்க மாட்டான். ஹோ, அப்ப அவன் கிட்டார் வாசிக்கிறானே. டியூட், யார்தான் கிட்டார் வாசிக்கிறது இல்ல. கே, நாங்க வெளியில போறோம். செல்வி டின்னர் சமைச்சு வச்சிருக்கா, சாப்பிட்டுரு. ஓகே. அண்ட் வேற ஏதாவது வேணும்னா ஃபோன் பண்ணணும், சரியா? ஓகே. பாய் ஆரியன். யா, பாய். பாய் கே. நான் கனவு காண்கிறேன். வசு, ஏன் டேட் அங்க இருக்கா? ஓகே, அநேகமா என்னோட லான்ச்ல இருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, குட் லக். ஹாய் வைஜெயந்தி. ஹாய். அகில். வசுதா. யா, ஹேமந்த். எஸ், நீங்க பார்க்க ரொம்ப ஹாட்டா இருக்கீங்க. ப்ளீஸ் சிட் டவுன். தேங்க்ஸ். நைஸ் பிளேஸ். முன்னாடி வந்திருக்கியா? இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம். சேம். ஆல் ரைட்.
உங்ககிட்ட வீகன் ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா? எனக்கு ஒரு வெஜ் பர்கர், எனக்கு ஒரு மீட் பர்கர். ஓகே. அப்புறம் தண்ணி? ஷூர். தேங்க் யூ. உனக்கு எதுவும் வேண்டாமா? நோ, ஐம் டோட்டாலிட்டேரியன். யூ மீன் டீடோட்டலர்? யா, அதுதான் என் ஸ்டைலில் சொன்னேன். நான் 2 வருஷமாக வீகனாக இருக்கேன். அண்ட் ஐ திங்க் நம்ம உலகம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு வீகனிசம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். என்ன அப்படி உலகத்தில் புதுசாக நடந்தது? ஓகேன் ஃபீனிக்ஸோட ஸ்பீச் பார்க்கலையா ஆஸ்கர்ஸில்? நாம் அனிமல்ஸை கொன்னுக்கிட்டு இருக்கோம். அந்த பேபி, அதை பெற்றெடுத்த அதோட அம்மா, அதோட குட்டியை நம்ம கொல்லலாமா வேணாமான்ற பர்மிஷன் அதுக்கிட்ட கேட்கறதே இல்லையே. பாவம் அந்த விலங்கோட தாய்ப்பாசம் என்ன ஆகும்? என்ன விலங்கோட தாய் பாசமா? இந்த காலத்தில் லேடிஸ் எல்லாருமே புட்டாக்ஸ் ஃபோட்டாக்ஸ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் ஐ லவ் நேச்சுரல் பியூட்டி. அதெல்லாம் விடுங்க. யூ லைக் பியர்? வைன்? நான்லாம் பீரை குடிச்சே வளர்ந்தவன். எங்க அப்பாலாம் காலையில எழுந்திருச்சோன்னே முதல்ல பீரை தான் குடிப்பாரு. கூடவே எனக்கு ஒரு கிளாஸ்ல ஊத்தி கொடுத்துருவாரு. குழந்தைங்களுக்கு பியரா? கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. கம் ஆன், டோன்ட் பி சோ டிபிக்கல். ஆமா, உனக்கு குழந்தைங்க பிடிக்காதுன்னு சொன்னல? இல்ல, எனக்கு குழந்தைங்க வேண்டான்னு சொன்னேன். கிட்ஸ் ஆர் கூல். ஐ மீன், அடுத்தவங்க குழந்தை யாருக்கு தான் பிடிக்காத? ஆக்சுவலி என்னோட வீட்டில் ஒரு பொண்ணு வளர்றா. என்ன? என் அக்கா பொண்ணு. அப்புறம் என் அக்கா, பயப்படாத, பேஸ்மெண்ட்ல சின்ன பொண்ணு கட்டி பிடிச்சி சித்திரவதை பண்ற சீன்லாம் இங்க இல்ல. 19 வருஷ கல்யாண வாழ்க்கை. எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா. அப்புறம் ஒரு 4.5 மாசத்துக்கு முன்னாடி நான் என் பெடிக்யூரை முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்தப்போ என்னோட ஸ்ட்ராபெரிஸ் மொத்தமும் காலியாக இருந்ததை நான் பார்த்தேன். அது லிவிங் ரூம்ல யாரோ மொத்தமாக கடிச்சு துப்பி வச்சிருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட். இந்தாங்க. அது என்னன்னா, ஒரு சின்ன பொண்ணு கூட அசிங்கமா இருந்தாரு. எவ்வளோ சின்ன பொண்ணு? ரொம்ப சின்ன பொண்ணு. லவ்லி. எனக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. ஓ. என் ஒய்ஃப் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அழகா இருப்பா, இன்டெலிஜென்ட், பெரிய மனசுள்ளவ. அதனால ஒரு என்ஜிஓக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தா. அப்புறம் என்ன நடக்குமோ அதான் நடந்துச்சு. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இஷ்யூஸ்? இல்ல, ஒரு கிராமத்துக்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே ஒரு நாள் ஈவினிங் வாக் பண்றதுக்காக போயிருந்தா. ஒரு பாலத்துக்கு கீழே நடந்து போனா. மேல இருந்து ஒரு மாடு விழுந்ததால உயிர் போயிடுச்சு. யாரு? என்னோட ஒய்ஃப். மாட்டுக்கும் தான். 1 BHKல இருக்கும்போது நான் இந்த விஷயத்தை கோஃபன் பண்ணேன். அது இப்போ ஒரு பெரிய ஸ்டார்ட் அப். ஓ நைஸ். வாட் இஸ் இட் லைக்? பேர் என்ன? கெச்சப். ஸோ நாம 2 பேரும் மேட்ச் ஆன அதே ஆப் தானா? யா. ஸோ உன் ஆப்பை நீயே யூஸ் பண்ணுறியா? ஆல்கோஸை நான் தானே பண்ணேன். ஸோ கெச்சப் ஆப்பை வச்சு ஹாட் கேர்ள்ஸோட ஒன்று மேட்ச் பண்ணிப்பியா? உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு அழகு இருக்கு, ஆனால் அறிவு கொஞ்சம் கம்மி. எக்ஸ்கியூஸ் மீ, இப்போ நான் வந்துடுறேன். நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். அவனோட நாய்க்குட்டியோட பேரு புல்லாவா. திரும்ப திரும்ப ரொம்ப ஃபார்மலாவே பேசிட்டு இருக்கான் அவன். கார்ப்பரேட் உலகத்து ராஜா நினைப்பு. ஆனா கெச்சப்ல மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தது. ஓல் எப்படி இருக்கா? மாஸ்டர் ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டர். எல்லாரையும் சைவமாக்குற கொள்கையில இருக்கா. அதிமேதாவி. வாவ். வீகன் வேற. ரொம்ப கொடுமையா இருக்கு. ஸ்கிப் ஆயிடலாமா? இல்ல. நானும் அவளும் வீட்டுக்கு போறோம். அப்புறம் என்ன செக்ஸ் தான். அப்புறம் என் மெசேஜுக்கு அவ ரிப்ளை பண்ண மாட்டா. அப்புறம் கில்ட்டியா ஃபீல் பண்ணுவா.
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கணும்னு தோணும். நீயும் ட்ரை பண்ணி பாரு. நான் அங்க இருக்கிற ஓல்ட் ஸ்பைஸ் கடையோடலாம் செக்ஸ் வச்சுக்க மாட்டேன், புரியுதா? அது நாங்க இது என் தம்பி அகில். யா ப்ரோ. தம்பியா? இங்க வேலை செய்யறானா? இல்ல, டேட்டுக்கு வந்தேன். அது வந்து நாங்க 2 பேரும் ஜெயநகர்ல ஒண்ணா இருக்கோம். இவங்களோட செப்பரேஷனுக்கு அப்புறம். ஓ, சோ நீங்க 2 பேரும் எப்பவுமே ஒண்ணா தான் டேட்ஸ் போவீங்களா? அதுக்கப்புறம் தனியா இந்த மாதிரி போய் அசிங்கமா பேசுவீங்களா என்ன? இல்ல. ஓ சாரி, நான் குறுக்கிட விரும்பல. இவ உங்க டேட்டா? இவங்க 2 பேரும் அக்கா தம்பி நம்மளை பத்தி இங்க தப்பா பேசிட்டு இருக்காங்க. 1 செகண்ட். நீங்க கெச்சப்ல மேட்ச் ஆனீங்களா? நிச்சயமா ஆல்காரிதமே அவன் சொதப்பிருக்கணும். மோஸ்ட் லைக்லி உங்க 2 பேருக்கும் சுத்தமா கம்பேட்டபிலிட்டியே இருக்காது. கெச்சப் இவனோட கம்பெனி. சரியான நாடகக்காரன். யூ ஆர் சிக். சிச்சி, உலகத்துல இந்த மாதிரி ஆளுங்க கூட இருப்பாங்களா? டியூட், ஆன்லைன் டேட்டிங்கே ஒரு மிகப்பெரிய போய். நம்ம பெஸ்ட் பிக்கா ஆன்லைன்ல போடுவோம். அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்காக மேக் எ ஃபேக் கூல் ஸ்டேட்மெண்ட்ஸ். நான் உங்க 2 பேருடைய ப்ரொஃபைல்ஸையும் செக் பண்ணேன். அண்ட் அதுல பொய்யோட டென்சிட்டி இஸ் கொடுமை. ஸோ ஜஸ்ட் எங்களை நீங்க ஜட்ஜ் பண்ண கூடாது ப்ரோ. பியர்? ரைட் நவ I'll have anything. ஹே, டீட் அவுட்லர்னு சொன்னது போய் தானே? பொறம்போக்கு. வாங்க போலாம். Chinese? Right now I will take anything. Let's go. வா. பிடிச்சிருக்கா? அக்கா, ரொம்பவே எனக்கு ஒரு நல்லா விஷயம் இருக்கு. தோணுது. காயத்ரி என் அப்பாவால இந்த ஜென்மத்தில் நம்ம சாதாரண ரிலேஷன்ஷிப் எல்லாம் போச்சு. ஐ மீன் நம்ம அப்பா நமக்கு ட்ராமாவை கிஃப்ட் கொடுத்துருக்காரு பாரு. ஐ மீன் நம்ம பேரண்ட்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் நமக்கு அழிவுதான். அம்மாவோட போர்ட் ரூம் அண்ட் அப்பாவோட சத்சங்கம் சென்டர்ஸ். அண்ட் இப்போ தேங்க்ஃபுல்லி நம்மளை விட்டு தூரமா கடல்ல க்ரூஸ்ல இருக்காங்க. உனக்கு ஒன்று தெரியுமா? சம்டைம்ஸ் எனக்கு தோணும் இந்த ஃபேமிலி, லவ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் சுத்த வேஸ்ட்னு. இதை விட என் கோட்ஸ் ரொம்ப கிளியரா இருக்க. நீ என்ன போடுறியோ அது உனக்கு கரெக்டா கிடைக்கும். இதுல என்னன்னா என் கோட்ஸ் ரீப்ரோக்ராம் கூட பண்ண முடியும். ஆனா போன வாழ்க்கையை நம்மளால எப்படி ரீப்ரோக்ராம் பண்ண முடியும்? எனக்கும் தெரியலடா அக்கா. எனக்கும் சொல்லணும்னு ஆசைதான். இந்த காதல் இதெல்லாம் எல்லாம் உண்மைன்னு. ஆனா என்னோட ஃபர்ஸ்ட் டேட்டே டிசாஸ்டரா இருக்கே. நான் 4 மாசமா இதையே தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நானும் ஆன்லைன் டேட்டிங் ஏதாவது பண்ணணும், ட்ரூ கிட்ட ப்ரூவ் பண்ணணும். ஐ கேன் ஆல்சோ டூ திஸ்னு. ஓ அக்கா, நாளைக்கு உனக்கு இன்னொரு டேட் செட் பண்ணி கொடுக்கவா? வேணாம் ப்ளீஸ். எனக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன வேணும்னு எனக்கே தெரியல. ட்ரூவா இல்ல டிவோர்ஸானு எதுவுமே தெரியாம இருக்கிறது எனக்கே பிடிக்க மாட்டேங்குது அக்கோ. அதான் வாழ்க்கை. ரொம்ப காரமா இருக்குமா? நல்லா இருக்குல்ல? That's good. ஷனாயா. Fake boobs. Needy. Oh, love smoothies and shawarma. Hello, soulmate. Dhruv, just a minute. Okay. Vasu. Hey, sorry to keep you waiting. மேமோட விருப்பம் என்னன்னா, இந்த டேக்ஸ் ஃபைலிங்க்கெல்லாம் முன்னாடி அவங்களோட பேர் ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேருந்து எல்லாம் ரிமூவ் பண்ணமா. நீங்கள் எனக்கு கிட்டத்தட்ட 10 மெசேஜஸ் பண்ணியிருக்குல்ல, உங்களோட ஃபினான்சஸை இவங்களோட ஃபினான்சஸில் இருந்து பிரிக்கணும்னா அதை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணிடலாம். மியூச்சுவல்ஸ், ப்ரீமியம்ஸ், கார்ட் பில்ஸ், மொபைல் பில்ஸ் எல்லாம் அவங்க அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆகணும்னு. அதுக்கு என்ன அவசியம் இருக்கு? ஐம் சீரியஸ்லி ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் திஸ். வை? உனக்கு ஏன் புரிய போகுது?
புரிஞ்சிருந்தா நம்ம இன்னைக்கு இங்க இந்த மாதிரி உட்காந்துருக்க மாட்டோம். எனிவே இந்த டாக்ஸ் ஃபைலிங் மூலமா எல்லாமே எனக்கு செய்யணும்னு விருப்பப்படுறேன். ஓகே வசுதா மேம், உங்களோட ஜாயிண்ட் அக்கவுண்ட் பேலன்ஸ். ஓகே, ஸோ என் சைட்ல இருந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணணும். அண்ட் இவரோட அக்கௌண்ட்ல இருந்து என்னோட எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ டெபிட் ஆச்சோ அதெல்லாம் என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் ப்ளீஸ். ஹே வசு, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் நம்மளோட மந்த்லி ஜாயிண்ட் எக்ஸ்பென்சஸ் இருக்கே, கேயோட பாக்கெட் மணி, உன்னோட கேப், ஃபுட் பில்ஸ் எல்லாம், அது எல்லாமே என்னோட லிஸ்ட், நான் பார்த்துக்கிறேன். ஏதோ எல்லா ஆப்ஸும் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் என்னை பார்த்துக்கிறீங்கன்ற ஸ்டேட்டஸ் தேவையில்லை. போதுமா த்ரூ? நான் இப்போ ஜாபுக்கு போகிறேன். ஸோ இந்த பண விஷயம் இதெல்லாத்தையும் டீல் பண்ணிவிடு, சரியா? எனக்கு இதெல்லாம் வேணாம். வாட், நீ இந்த அளவுக்கு ஏன் பிடிவாதம் பிடிக்கிற? நாம ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்ல, நாளைக்கு எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் அகைன் எல்லா அக்கௌண்ட்டையும் நாம லிங்க் பண்ணி ஆகணும். ஏன் தேவையில்லாம பிரச்சனை ஆக்குற? அப்படியா? ஓ, நான் இப்போ பிரச்சனை பண்ணுறேன்னா? அப்படின்னா நீ நம்ம பெட்ல உன்னோட அசிஸ்டன்ட்டோட அசிங்கம் பண்ணியே ஞாபகம் இருக்கா? தட் வாஸ் ஈஸி ரைட்? எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கொரியர்ஸ் பார்க்கணும். அது முடிச்சுட்டு வந்துடுறேன். அந்த விஷயத்துக்காக நான் உங்ககிட்ட 100 முறை மன்னிப்பு கேட்டுட்டேன். கையெடுத்து கும்பிட்டாச்சு, காலில் விழுந்தாச்சு, வேற என்னதான் பண்ணணும்னு சொல்லு. வாட் ஷுட் ஐ டூ? உன்னை பார்க்கவே முடியறதில்ல, பார்த்தா சிஇஓ ஆபீஸ்ல வந்து பார்க்கறா. என்னதான் பண்றது? வேற எங்க மீட் பண்ணலாம்னு சொல்ற? நம்மளோட அந்த பெட்லயா? நீ இன்னொருத்தி கூட இருந்தியா அந்த பெட்லயா? நம்ம வாழ்க்கைய அர்த்தமே இல்லாம ஆக்கிட்டேன். அப்ப நீ பண்றது என்னது வசு? செக்ஷன் வரும்போதெல்லாம் நீ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போகாம இருந்திருந்தா நான் அப்படி வெளியில தேடி போயிருக்க மாட்டேன். வாவ், அப்ப இதுவும் என்னோட தப்பு தான் இல்லையா? And you know what Drew? நீ மட்டும் இங்க செக்ஸ மிஸ் பண்ணல. நான் எப்ப கிட்ட வந்தாலும் நீ தான அவாய்ட் பண்ண. நீ ஃப்ரிட்ஜிட், ஆனா ஒத்துக்க மாட்ட. You don't have me, right? உன் பிரச்சனைக்கு ட்ரீட்மென்ட் எடுத்துக்க மாட்ட. You know, that's why நீ இன்னும் தனியா இருக்க. You know what Drew? நீ ஒழிஞ்சு போயிடு. Actually no. நான் உன்னை விட பெட்டரான ஒருத்தனை பிடிச்சு காட்டுறேன். Vasu, I'm sorry. Vasu, I'm sorry. It's my mistake. I'm sorry, Dhruv. அண்ணா நிறுத்துங்க. அக்கோ, சாட்டர்டே நீ எந்த பார்க்கு போவ? ஓகே, பை. அண்ணே கோரமங்கலாக்கு போகணும். Hi. Rinsing. Vasu. Nice to meet you. Okay, so the thing is... Sorry? One minute. Yes. Excuse me. Bill, please. அவங்களது. இல்ல என்னோடத நான் கொடுக்கிறேன். Okay, ma'am. It's okay. It's okay.
ஓ ஐம் சாரி. ஆர் யூ ஓகே? கழுத்து. ஓகே, சாரி. ஓகே. சாரி. ஓகே. Oh my God. Sorry. It's fine. Yeah. Sure. All of this in your head. Before your first sexual counter, tell yourself, hey, sexy. சம்மாடி கண்ணல. சாரி. எனக்கு வெளிய இருந்து ஏதோ கேட்டுச்சு. எங்க நெய்பர் கிட்ட ஒரு பூனை இருக்கு. அது எப்பவுமே இங்க அங்கன்னு குதிச்சுட்டே இருக்கும். பக்கத்து வீடு இந்த பக்கமா? சத்தம் எப்படி இங்கிருந்து வருது? ஐ ஓகே? யா. உங்க கண்ணு. யா. I'm okay. I'm sorry. You fine, right? Yeah. ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்குல்ல? I guess. Should we try again? எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு நினைக்கிறேன். மார்னிங். சாரி, நான் கிளம்புறேன். ஏன் மச்சான்? இன்னைக்கு சண்டே இல்ல, இன்னைக்கு ஆடியோ ரீடிங் ஸ்கில்ஸ் பீக்ல இருக்கும். சோ உன்னோட ரீட் பண்ணலாம் வா. ஓகே. ஆக்வர்டா ஃபீல் பண்ணாத, நான் அவ தம்பி. ஓ அப்படியா? என்னால உணர முடியுதா? உனக்கு மியூசிக்னா பிடிக்கும். யா, ஆக்சுவலி நான் ஒரு மியூசிக் கம்போசர். உன் பேரே மியூசிக்கா இருக்கணுமே. ரிங் ஜிங். நான் அகில். அகில், நைஸ் டு மீட் யூ மேன். டிஃபன் சாப்பிடு. ஓகே, ஆல் ரைட். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ஸோ நம்ம அடுத்த இடத்துக்கு போலாமா? நேற்று வசூரமோட வாசல்ல கிடைச்சது. இந்த பெரிய ஆள் தான். வெரி ஸ்மார்ட். நல்லா சாப்பிட. ஹே சிஸ். ஹாய். வாக்கா வா. என்ன பண்றேன்னு தெரியாம முழிக்கிறா பாரு. நல்லா சாப்பிடு. பூரிக்கு கோவம் வந்துடும். வசு மாதிரியே. பூரி உருளைக்கிழங்கா? நல்லா இருக்கு. அக்காவோட பொண்ணு கே.